ஹைடெக் டெக்னீஷியன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பெங்களூர்லேருந்து குமார். தெலுங்கு வருட பிறப்பு மற்றும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாண்ட் ஆக்டிவ் ஆகுது. இந்த 2012 சில பழைய மாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் கேம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சவுண்டு வரும். அது வந்து சில நேரத்தில் நம்ம வந்து கேமு வந்து தேஞ்சு போயிருக்கு, புது கேம் போடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். புது கேமு நம்ம வாங்கிட்டு வந்து போட்டாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுன்றது, ஏன்னா இந்த புஷ் இங்கே இதில் இன்ஜின் கேஸில் இருக்கக்கூடிய வந்து புஷ் தேஞ்சிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதுசுலேயும் வரும். சில டைமில் பழசே நல்லா இருக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணும்போது பின்னாடி இருந்து ஒரு மாதிரி கொர்ன்னு சவுண்டு வரும். அதுக்கு வந்து சில பேர் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் போடுவாங்க, இல்லைனா கேம்ப் பக்கத்தில் வந்து இந்த பக்கம் வந்து ஒரு ஓரிங் போடுவாங்க, போட்டு கொஞ்சம் டைட் பண்ணி விடுவாங்க. ஸோ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் டாப்பில் வரக்கூடிய இந்த ஓரிங்கு புதுசு இல்லை, இது காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பெட்ரோல் டாப்பில் வரக்கூடிய ஃபியூல் காக்கில் வரக்கூடிய அந்த ஓரிங் வந்து நான் பழைய ஓரிங்கெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன். இந்த மாதிரி பழைய ஓரிங்கெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன். அதுலேருந்து வரக்கூடிய பழைய ஓரிங்கெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆக்ஸா ஃப்ரேமில் வந்து லேத்துலலாம் நான் கொடுக்க மாட்டேன். நானே ஆக்ஸா ஃப்ரேமில் வந்து பொறுமையாக வந்து சென்டரில் வந்து இந்த மாதிரி வந்து வயசில் பிடிச்சி க்ளீனாக ஒரு கட்டிங் ஒன்று விடுவேன். விட்டுட்டு அதை வந்து மெயின் என்னென்னா அப்படி ரவுண்டாக வரணும். அதுதான் நம்ம வந்து பொறுமையாக போடணும். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஓரிங்கை வந்து போடுறோம். பார்த்திங்கன்னா அந்த ஓரிங் போட்ட உடனே இந்த ஹைட்டை விட இதை வந்து ஒரு 1 mm 2 mm வரும், உங்களுக்கு ஹைட்டு வரும். பார்த்திங்கன்னா தெரியும், இதை விட இது கொஞ்சம் ஹைட்டு வரும். சும்மா ஒரு ஆக்ஸா பிளேட்டில் ஒரு ரவுண்டு அப்படியே நீங்கள் விட்டுக்கிட்டு வந்து 2 ரவுண்டு ஒரு 3 ரவுண்டு அப்படியே ஒரே மாதிரி விட்டுட்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போடுறோம் இந்த இடத்துல பாருங்கள். இப்போ உள்ளே வந்து பாருங்கள் எவ்வளோ டைட்டாக போகுதுன்னு பாருங்கள். நாங்கள் ஆட்டுறேன், ஒன்றும் ஷேக் கிக் எதுவும் இல்லை. இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு கட்டிங் விட்டு ஒரு ஓரிங் ஒன்று போட்டு அந்த ஷேக்கை வந்து அந்த சவுண்டை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த ஒரு தகவல். நன்றி நண்பர்களே. அனைவரும் வந்து ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்காங்க. இன்னும் பணம் செலுத்தாதவங்களாம் தயவு செஞ்சு பணம் செலுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.